வணக்கம் நண்பர்களே, இந்த காணொளியில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற செடி தான் புலிநகச் செடி அல்லது காக்கா மூக்கு செடி என்று சொல்லுவினோம். உண்மையிலே இது ஒரு காட்டு மூலிகை செடியாக இருக்குது. காச நோய், தொண்டை புண், பாம்பு கடி, காக்கை வெளிப்பு போன்ற பல்வேறுபட்ட நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது என்று சொல்லி பல்வேறுபட்ட குறிப்புகள் காணப்படுகின்றன. உண்மையிலே இது கிராமப்புறங்களில் இல்லாட்டி இந்த வீதியோரங்களில் மழைக்கு பிறகு முளைச்சி நிற்கக்கூடிய ஒரு காட்டு மூலிகை செடியாக தான் இருக்குது. இதனுடைய இந்த காயினுடைய தோற்றத்தை பார்த்திங்கன்னு சொன்னால் முன்னுக்கு அந்த தேளினுடைய கொடுக்கு மாதிரி 2 முள் வளைஞ்சு நிற்கும். அதனுடைய தோற்றத்தை வச்சுக்கொண்டு இந்த செடியினுடைய காயை புலி நகம், பேய் நகம், பூனை நகம், குரங்குத்தோடு, காக்கா மூக்கு செடி, தேள் கொடுக்கு என்று சொல்லி பல்வேறுபட்ட பெயர்களை கொண்டு அழைப்பினம். உண்மையிலே இந்த செடியினுடைய காய்க்கு உங்களோட ஊரில் அல்லது உங்களுடைய கிராமத்தில் என்ன பேர் சொல்லி அழைப்பீங்கள் என்று சொல்லி எல்லாரும் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதோடு இந்த செடியினுடைய மருத்துவ குணங்கள் என்னென்னு சொல்லி நீங்கள் அறிஞ்ச விஷயங்களையும் மறக்காமல் எல்லோரும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதை விட சின்ன வயசில் இது எல்லாத்தையுமே நாங்கள் தோடு மாதிரி காதில் கொழுவி எல்லாம் விளையாடி இருப்போம். அது எல்லாமே ஒரு மறக்க முடியாத அனுபவங்களாகவும் மறக்க முடியாத நினைவுகளாகவும் எல்லாருக்கும் இருக்கும். உண்மையிலே இது போன்ற கிராமத்தில் இருக்கிற பல்வேறுபட்ட மூலிகைகளுடைய காணொலியை நான் தொடர்ச்சியாக பதிவேற்றி கொண்டு வரேன். அது யாரோ ஒருவருக்கு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் பிரயோசனமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். உண்மையிலே இந்த காணொலி பிடிச்சிருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த காணொலி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னுடைய உயிர்மண் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியாக என்னுடைய பயணத்துக்கு ஆதரவு தாருங்கள். நான் மீண்டும் இன்னும் ஒரு பயனுள்ள காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.